மக்களே, தன் கையே தனக்கு உதவியான். அதாவது சில நேரங்களில் சரி இன்றைக்கி ஆயில் ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு காலையில் வந்தேன்னா பார்த்தா ஷட் டவுனாக இருக்கும். அந்த ஹோஸ் வச்சு எடுப்பேன் இல்லையா ஆயில், இன்றைக்கி வர்றேன் அந்த ஹோஸே உடஞ்சி போச்சுங்க. ஊற்று கையில் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையிலேருந்து ஆயில் வந்து கையில் தான் ஃபில்டர் பண்ணினேன். அந்த ஹோஸில் எடுக்கிறத விடவே இந்த கையில் ஃபில்டர் பண்ணுறது ஈஸி. பட் வந்து எல்லா நேரங்களையும் ஷோல்டர் பெயின்னால் மட்டுமே அந்த ஹோஸ், மற்றபடி இந்த வேலை தான் எனக்கு ஈஸியாக இருக்குது. எந்தெந்த டேட் வரைக்கும் கொரியர் கொடுத்துருக்கு அப்படின்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேன். ஆகஸ்ட் 19 வரைக்கும் வெப்சைட் அண்ட் வாட்ஸ்அப் ரெண்டுலேயும். சரிங்களா? வெப்சைட்னா மெயில் ரிசீவ் பண்ணியிருப்பீங்க, வாட்ஸ்அப்னா மெசேஜ் ரிசீவ் பண்ணியிருப்பீங்க. அப்படி நீங்கள் ஏதாவது ஆகஸ்ட் 19க்கு முன்னாடி ஆர்டர் பண்ணி உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் இன்னும் நான் மெசேஜோ மெயிலோ போடலைன்னா இமீடியட்டாக வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். சிலது வந்து ஹோல்டில் இருக்குது, பின்கோடு சரியில்லை, ஃபோன் நம்பர் சரியில்லை, அப்புறம் நீங்கள் ஏதாவது என்கொயரி பண்ணியிருக்கீங்க வேறு ப்ராடக்ட்டும் சேர்த்து வேணும் அப்படின்ட்டு, அது எல்லாமே ஹோல்டில் இருக்குது. அது எல்லாமே இந்த வீக்கில் வந்து நான் கரெக்ட் பண்ணிடுறேன். ஸ்டே ஹெல்தி.